நாங்க போய் இது பெரிய வேடிக்கையான விஷயம் பிரச்சனை இல்ல. இதுவரைக்கும் கௌரவ அமைச்சரும் சரி எம்பியும் சரி பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனைகள் கூட்டத்துக்கு வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ராணுவ முகாம் 1வது அகற்றப்படும் இதுவரைக்கும் சொல்லல. இப்ப அண்மையில வந்து முறக்கட்டாஞ்சேன ராணுவ முகாம் விடுவிப்பு சம்பந்தமா இன்றைக்கு கௌரவ அமைச்சரும் எம்பியும் போய் எல்லாம் போய் திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. பேசவே மாட்டாங்க. ராணுவ முகாம் அகற்றணும் நாங்கள் சண்டை பிடிச்சு அதுல பிளான் எடுத்து டிசைன் எடுத்து பள்ளிக்கூடம் இடத்திற்கு ரோடு எங்க இருக்கட்டும் நாங்கள் எல்லாம் கொண்டே கொடுத்து ஜனாதிபதிக்கு 3 தரம் காய்ச்சி கேம்ப்ல தாங்க ரிலீஸ் வெல்கம் தான் அப்படி தவ கேம்ப் තියෙනවා. ඒ වගේ இந்த போலீசியை விட தப்பிக்கல கத்தாக்குறாங்க. இந்த ராணுவம் விடுவிப்பு சம்பந்தமாக எப்படி நாங்கள் காய்ச்சி செய்த வேலைக்கு ஓகே சந்தோஷம் மகிழ்ச்சி. ஜேவிபி கட்சியை சேர்ந்தாக்களும் கேம்ப் திறக்கிறது விடுவிக்கிறது ரெடின்றது மகிழ்ச்சி. ஆனால் நாங்க போய் இது பெரிய வேடிக்கையான விஷயம் பிரச்சனை இல்ல. அந்த இதை காலையில ரிலீஸ் பண்ண முறக்கட்டாச்சு அந்த ஸ்கூல் தானே இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு ஒரு அடுத்த ஃபங்க்ஷன் ஸ்கூல் இன் தி சேம் பிளேஸ் ப்ளீஸ் கிவ் அலோகேஷன் ஃபுல் ரெசர்வேஷன் முழு ரெசர்வேஷன் மற்றது அதுல அந்த வீடு அழிக்கப்பட்டது. சிலாக்கள் சமஹராගේ ප්‍රයිවට් ඉඩම් ගෙවල් ඇවිල්ලා ඩිස්ට්‍රොයි වුණා. අපි 2024 දී මැදිහත්ලා ජනාධිපතිවරයාගේ ප්‍රයිවට් කට්ටිය ගිලන්ට මම රිලීස් කරලා අරන් දුන්නා. ඒගොල්ලන්ට මොනවාරි කම්පෙන්සේෂන් උන්ට කුඩුකෙලා වුණා. අර ගේ කැටිච්ච කට්ටියට මොනවාරි හවුසින් ප්‍රොජෙක්ට් එකක් යටතේ ඒගොල්ලන්ට සූටබල් කට්ටියට ක්ලාස් ඩැමේජ් එකේ जनवरी स्कूल वेकेशन की बस जनवरी කරනකොට අනිෂ්ඨේ රාමකෘෂ්ණගේ අනිෂ්ඨේ අපි දෙතට ගෙනින්න මොකද ඒ තිබුණු ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. Thank you.